ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களா. இந்த வீடியோவில் என்னடா இருக்குது பார்க்க சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு புரியுது. ஆனால் இந்த வீடியோவில் ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் சேனலுக்குள்ளே போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். 0 வியூஸ் 0 வியூஸ் 0 வியூஸ். அதாவது ஒரே வீடியோ, ஒரே டைட்டில், ஒரே ஹேஷ்டேக் திரும்ப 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 நீக்கு மட்டுமே ஒரு 12 வீடியோஸ் போட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி வீடியோஸ் போட்டுக்கிறாரு. அது எல்லாமே 3K 2K 5Kன்னு போயிருக்கு வியூஸ். இது வரைக்கும் அவர் சேனலில் வந்து 2000 வீடியோஸ் போட்டுக்கிறாரு. 2K வீடியோஸ் போட்டுக்கிறாரு. சப்ஸ்கிரைபர் கவுண்டர் ஹைட் பண்ணி வச்சிருக்காரு. சரி, ஓகே, அவங்க அபவுட் பேஜில் போய் பார்க்கலாமா? சேனல் என்னைக்கு ஓபன் பண்ணிக்கிறாருன்னா 28 மே 2022, 2 மாசத்துக்கு முன்னாடிங்க. போன மாசம் இல்லாம அடுத்த மாசம் ஓபன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ஒரு சேனல்ல வியூஸ் வந்து எவ்வளோனா 65 லட்சம் பேர். எனக்கு தெரிஞ்சு உங்க சேனல் வந்து மேபி மானிட்டேஷன் ஆயிருக்கலாம். அப்படியே மானிட்டேஷன் ஆனாலும் யூடியூப்ல இருந்து உங்களுக்கு இன்கம் வருமா இல்லைன்னு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல உங்களுக்கு மிஸ்டேக்கான சேனலை தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.